வணக்கம் மக்களே, நான் உங்கள் உடுமலை வெல்டர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆண்டிப்பட்டி சைட்டில் சுற்றி மறைக்கிறதுக்கு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நம்ம போயிருந்தோம். சுற்றி மறைக்கிறதுக்கு 1.25 பைப்பு கொட்டேஷன் கொடுத்துருந்தோம். அவர் அலாய் மெட்டீரியலில் 1.25 பைப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. கஸ்டமரு சீட்டு ஃபினிஷிங்காக வரோன்னு சொன்னதுனால நம்ம வந்து பைப்புக்குள்ளே கட் பண்ணி போஸ்ட்டுக்குள்ளே வச்சு அடிச்சிருக்குது. இது பார்த்தா வெளியே அவுட்ரு ஃப்ரேம் வரையில் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். மெட்டீரியல் வந்த உடனே நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு அரை நாள் இது ஃபுல்லாக அறுத்து எல்லாத்தையும் டாக் போட்டு வந்துட்டோம். அப்புறம் மீதி டைமில் ஃபுல் வெல்டிங் ஒன் சைடு அடிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். ஒன் சைடு சாணையை பிடிச்சிட்டு ஃபினிஷிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டே போய் நம்ம பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒன் டேவில் ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து ஃபினிஷிங் பண்ணி சூப்பராக கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஒர்க்கு ஃபுல்லாக சீட் அடித்து டோர் போடணும். 4க்கு 7 டோரு. நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உடுமலை வெல்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.